Peppers Entertainment Television. Turn on the heat. பதினாறு வயசு தொடங்கலையே இதெல்லாம் பத்தி பேசுது. வயது வந்தால் மகனை ஜாடைத்தானே காட்டுது. பதினாறு வயசு தொடங்கலையே இதெல்லாம் பத்தி பேசுது. வணக்கம், நான் உங்க கானா எட்வின் வராஜ். இது பெப்பர்ஸ் டிவியின் கானா பேட்டை. கானா பேட்டை. இந்த வாரம் பெப்பர்ஸ் டிவி கானா பாட்டு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிற கானா பாடல் யாருன்னா, எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் இவருடைய பாடல் எல்லாத்துலேயும் ஒலிக்கும். இவருக்குன்னு தனி ஒரு ரசிகர் கூட்டம். இவர் பாடினா அந்த நிலாவை கூட இவர் வந்து காதலிக்கும். அவர் தான் நம்ம சிந்தை கானா புண்ணியர். வணக்கண்ணே. வணக்கம். பெப்பர்ஸ் டிவி கானா பாட்டு நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக உங்களுக்கு ரசிகர்க்காங்க. தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறாங்களோ அந்த அண்ணன் புண்ணியர்கள் இல்லாத ரசிகர்களே கிடையாது. ஃபஸ்ட்டு எங்கள் நிகழ்ச்சிக்கு சூப்பராக அழகுக்கு அழகு சேர்த்த அந்த அழகு பாட்டை நீங்கள் பாருங்கண்ணா. டைம் உங்களுக்காக இந்த பாடல். ஓகேண்ணா. உலகத்திலே எல்லோருக்கும் வேண்டுமாடா தேசம், என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களோ வணக்கம். உலகத்திலே எல்லோருக்கும் வேண்டுமாடா தேசம், என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களோ வணக்கம். உங்களை போல் பாட ஆசை இருந்தது எனக்கும், நாளை முயற்சி செய் என்னை போல் பாட அழைப்பு வரும் உனக்கும், அழைப்பு வரும் உனக்கும். அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. அட அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. சென்னையிலே பதினான்கு மாடியோ அழகு, அந்த மாடி ஓர போகும் விகத் எல்லாம் அழகு. சென்னையிலே பதினான்கு மாடியோ அழகு, அந்த மாடி ஓரம் போகும் விகத் எல்லாம் அழகு. சிறப்புடனே அமைந்த மாமல்லபுரம் அழகு, சிறப்புடனே அமைந்த மாமல்லபுரம் அழகு. அங்கு பெண்களை பார்க்கும் வாலிபர்கள் கண்களோ அழகு, அங்கு பெண்களை பார்க்கும் வாலிபர்கள் கண்களோ அழகு. அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. காதலர்கள் கட்டி காக்கும் மெரினா அழகு, அங்கு காதலனுக்கு காத்து நிற்கும் ஜெரினா அழகு. காதலர்கள் கட்டி காக்கும் மெரினா அழகு, அங்கு காதலனுக்கு காத்து நிற்கும் ஜெரினா அழகு. சென்னையிலே ஓடும் ஆறும் அழகு, சென்னையிலே ஓடும் ஆறும் அழகு. நான் குடிக்க போன பிராந்தி கடை பாரும் அழகு, நான் குடிக்க போன பிராந்தி கடை பாரும் அழகு. அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. கோட்டையிலே பறக்கும் தேசிய கொடியோ அழகு, அந்த சென்ட்ரல் பக்கம் அமைந்த நேரு ஸ்டேடியம் அழகு. கோட்டையிலே பறக்கும் தேசிய கொடியோ அழகு, அந்த சென்ட்ரல் பக்கம் அமைந்த நேரு ஸ்டேடியம் அழகு. என் பாட்டுடனே ஓடி வரும் இசையும் அழகு, என் பாட்டுடனே ஓடி வரும் இசையும் அழகு. என்னை பாட வைத்த பெப்பர்ஸ் டிவி கானாப்பேட்டை அழகோ அழகு, என்னை பாட அழைத்த பெப்பர்ஸ் டிவி கானாப்பேட்டை அழகோ அழகு. அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. அழகு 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 தமிழ்நாடு.
பாட்டு கேட்க போடி நிற்போம். நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு, பெப்பர் டிவி அழகு, கானா பேட்டை அழகு, பெப்பர் டிவி அழகு, கானா பேட்டை அழகு. எந்த வருஷம் நான் இந்த பாட்டு எழுதி பாடல பண்ண? இந்த பாடல் வந்து 1992 வந்து கிட்டத்தட்ட ஒரு 92 2012 24 வருஷம் ஆகுது. ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்து உருவான கதை எப்படின்னா, அதாவது வந்து எதுக்கு அழகு சேர்த்து நம்ம சென்னையில் இருக்கிற எல்லா ஏரியாவும் வச்சு பாடினீங்க, எப்படி இந்த யோசிச்சிங்க நீங்கள்? இல்லை, இது வந்து சென்னை, இது வந்து கிட்டத்தட்ட நான் இதுக்கு முன்னே கேசட்டில் பாடத்துக்கு முன்னே இது பாடி கச்சேரியில் பாடியிருக்கோம். அதை அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நமக்கு என்ன எழுதுகிற ஆள்லாம் இருக்கிறாங்க, அப்படி எழுதும் போது அவங்கள மாற்றி வரி எதனால் மிஸ் தவறாக போக போகுது, மக்கள்கிட்ட போய் சேரப்போகுதுன்னு நான் மாற்றி அதுக்கு ஏற்ற மாதிரி. சூப்பர் சூப்பர், நான் உண்மையாகவே சொல்கிறேன், நல்ல வரிகள், நல்ல பாடல். அதே போலண்ணா, நீங்கள் பிறந்த இடம் எதுண்ணா? நான் வந்து பிறந்தது செந்தாத்திரிப்பேட்டை, சென்னை. வெறுமிட்டு அப்பா ஊர், ஓகே, சிந்தாதிரிப்பேட்டை அம்மா ஊர். ஓகே ஓகே. ஆனால் பிறந்தது சிந்தாத்திரிப்பேட்டை தான். அதை தான் சிந்தை புண்ணியர், சிந்தை புண்ணியர். ஏன்னா சிந்தைனா ஏதோ அதிகமாக வருது, நீட்டாவது சிந்தா பேர் சாட்டாக சிந்தை புண்ணியர் அப்படின்னு வச்சுது. அப்போ இருந்த கானாக்கம் இப்போ இருந்த கானாக்கம் என்னென்ன வித்தியாசம்? அப்போது கானானும் போது அந்த காலத்தில் இவர் உட்காந்து கோவில் கச்சேரி இதான், இந்த சிவலிங்கநாதர் கோவில் கிண்டியில், அப்புறம் நம்ம பாடிகாட் முனீஸ்வரர் சென்டரில், அங்கே வந்து பெருங்க அந்த காலத்தில் பாடுவாங்க, இந்த நபி பாடல், குணங்குடி மாதம் அப்படி பாடம். நாங்கள் வந்து அப்போது உட்காந்து அது உயரம் வருது. நாங்கள் அந்த இதுவும் வந்து ஒரு இனிமை ஆக்கி திரைப்படத்தில் இதை கொண்டு வந்தோம். ஓ, கானாலாம் அதில் வந்து இவங்க தான் தவறாக இது சாப்பிட்டு அதை சாப்பிட்டு பாடுவாங்கன்னு மக்கள் மனசில் ஒரு கெட்ட இது இருந்தது. அதை அப்படியே மாற்றி கானாவுக்கு ஒரு இனிமை உண்டு. இன்றைக்கி வந்து உலகம் பூரா கானானா மக்கள் விரும்புற மாதிரி அதை நாங்கள் தான் செஞ்சோம். அது வந்து நாங்கள் பாடின பிறகு தான் அதுக்கு ஒரு உயிர் ஓட்டம் வந்து. அந்த காலத்தில் நீங்கள் சொல்லி 72 பாட ஆரம்பிச்சு. ஆமாம் ஆமாம். அப்போ கானா பாடும்போது என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும் கானாக்கு? அப்போது ஹார்மோனிய பெட்டி, ஒரு தபலா, டோலக்கா, அவ்வளோதான். மைக் கூட இருக்காது, மைக் ஒரு மைக்கு, இந்த மைக்கு பெரிய இந்த குண்டு மைக்கு. ஆமாம், அந்த மாதிரி வச்சு ஒரு ஒரு மைக்கு, பாடுறவங்களுக்கு ஒரு மைக், இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் இருக்காது. ஒரு இந்த இந்த மாதிரி கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா, அந்த கட்டும் மரத்தில் கட்டி பிடிச்சத கேட்டியா? கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா, அந்த கட்டும் மரத்தில் கட்டி பிடிச்சத கேட்டியா? ஜோடி பாத்தியா, அந்த கட்டு மரத்தில் கட்டி பிடிச்சத கேட்டியா? பெண்ணொருத்தி பாக்குறா, என்னென்னமோ கேட்கிறா, எத்தனையோ பேருக்கிட்ட மோசம் பண்ண நினைக்கிறா. பெண்ணொருத்தி பாக்குறா, என்னென்னமோ கேட்கிறா, எத்தனையோ பேருக்கிட்ட மோசம் பண்ண நினைக்கிறா. குயிலுக்கு ஒரு ஜோடி வேணுமா, அந்த காக்கை கருங்குயிலா மாறுமா? குயிலுக்கு ஒரு ஜோடி வேணுமா, அந்த காக்கை கருங்குயிலா மாறுமா? கடலோரம் காதல் ஜோடி பாட்டியா, அந்த கட்டு மரத்தில் கட்டி பிடிச்சத கேட்டியா? சின்ன இடை பின்னி வர, கண்ணி இதழ் கணிந்து வர, முத்தமிட காத்திருப்பேன் காதலனும் நானம்மா. சின்ன இடை பின்னி வர, கண்ணி இதழ் கணிந்து வர, முத்தமிட காத்திருப்பேன் காதலனும் நானம்மா. ஏட்டில் எழுதி வச்சது யாரு, அந்த ஈசன் போட்ட கணக்கை பாரு. ஏட்டில் எழுதி வச்சது யாரு, அந்த இறைவன் போட்ட கணக்கை பாரு. கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா, அந்த கட்டு மரத்தில் கட்டி பிடிச்சத கேட்டியா? ஆசை வச்சு மோசம் போன பீச்சிலே, நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன் வீட்டிலே. ஆசை வச்சு மோசம் போன வீட்டிலே, ஆசை வச்சு மோசம் போன பீச்சிலே, நான்
நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன் வீட்டிலே அதை வச்சு மோசம் போன பீச்சிலே நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன் வீட்டிலே ஏட்டில் எழுதி வச்சது யாரு அந்த இறைவன் போட்ட கணக்கை பாரு குயிலுக்கு ஒரு ஜோடி வேணுமா அந்த காக்கை கருங்குயிலா மாறுமா கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா அந்த கட்டு மரத்தில கட்டி பிடிச்சத கேட்டியா கடலோரம் காதல் ஜோடி பாத்தியா அந்த கட்டு மரத்தில கட்டி பிடிச்சத கேட்டியா சூப்பரா கானா புண்ணியரான சூப்பரான பாட்டெல்லாம் பாட்டு நம்மள என்ஜாய் பண்ண வச்சுட்டு இருக்காரு உங்களுக்கு பிடிச்ச கானா ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு என்னோட சாங்னா பெரும்பாலும் காதல் பாடல் தான் எல்லாருக்கும் தெரியும் அது எல்லாமே இதுவாகும் சில இடத்துல போகும்போது மக்கள் ஒரு ஒரு மாதிரி சில பேர் முத்துமணி கேட்பாங்க சில பேர் ஊமையான பெண் ஒருத்தி சில பேர் இந்த மாதிரி சின்ன பொண்ணு கேளுமா இந்த மாதிரிலாம் கேளுமா அவங்க வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி பாடிடுங்க சரிண்ணா நம்ம கானா பாட்டு நிகழ்ச்சியாக தத்துவ பாடலாம் சார் சூப்பராக ஒரு தத்துவ பாடல் நல்ல ஒரு தத்துவ பாடல் இந்த பாடல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நான் ஒரு 4 வருஷம் அது பாடி அந்த பாடல் ஒன்றை பாடு சரி நீ ஒரு மனிதன் நான் ஒரு மனிதன் ஆண்டவன் படைப்பினிலே அவன் உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா அது அவனவன் கையினிலே நீ ஒரு மனிதன் நான் ஒரு மனிதன் ஆண்டவன் படைப்பினிலே அவன் உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா அது அவனவன் கையினிலே அவன் உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா அது அவனவன் கையினிலே நிம்மதியாக தூங்குகின்றால் ஏழையானவன் புலகத்திலே நிம்மதியாக தூங்குகின்றால் ஏழையானவன் உலகத்திலே கோடி பணம் இருந்து எல்லா சுகம் இருந்து நிம்மதி தூக்கம் எனக்கு இல்லை படம் இருந்து எல்லா சுகம் இருந்து நிம்மதி தூக்கம் எனக்கு இல்லை இருப்பதை விட்டு பரப்பதை பிடிக்க ஆசை கொள்ளாதே இருப்பதை விட்டு பரப்பதை பிடிக்க ஆசை கொள்ளாதே ஒருவன் சாதிக்க நினைத்தால் அவனை பார்த்து ஒதுக்கி தள்ளாதே ஒருவன் சாதிக்க நினைத்தால் அவனை பார்த்து ஒதுக்கி தள்ளாதே நீ ஒரு மனிதன் நான் ஒரு மனிதன் ஆண்டவன் படைப்பினிலே அவன் உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா அது அவனவன் கையிலே தெய்வோ எங்கே அலையத்தே போகின்ற மனிதன் பாரடா
அதாவது நான் இந்த பாட்டை கேட்டேன்னு வச்சிங்களேன், நிறைய இளைஞர்கள் தான் இருக்காங்க லைஃப்பில், நிறைய தோத்துருப்பாங்க வாழ்க்கையில், இந்த பாட்டை கேட்டாங்கன்னு வச்சிங்களேன் சோர்ந்து உட்காரவே மாட்டாங்க. அந்த மாதிரி பாட்டு தான் இந்த பாட்டு. எந்த சிச்சுவேஷன்ல நீங்க எழுதுனீங்க சூழ்நிலை? ஒரு பாடல் போனால் அது போய் மக்கள் மனசில் சேரும். சூப்பர். யார் எழுதி கொடுத்தாலும் அந்த வரியெல்லாம் பார்த்து அதை மாற்றி அதுக்கேற்ற மாதிரி. இது வந்து ஒரு நல்ல அருமையான பாடல். அத்த பாட்டு என்ன, எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு என்ன, பல பலனு ஜொலிப்பதெல்லாம் டாப்ன்ற ஒரு பாடல். சூப்பர். சூப்பர். பல பலனு ஜொலிப்பதெல்லாம் டாப்பு, சொல்ல போனா எல்லோரும் தோப்பே. பல பலனு ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, நானா பெட்ட ஜோரு. பல பலனு ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, சுப்பத்தி நானா பெட்ட ஜோரு. போல பாய போட்டு உன் திறமை எல்லாம் காட்டு, இளமைக்கு ஒரு பொட்டு உருவானது ஒரு மெட்டு. போல பாய போட்டு உன் திறமை எல்லாம் காட்டு, இளமைக்கு ஒரு பொட்டு உருவானது ஒரு மெட்டு. பல பலனு ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, சுப்பத்தி நானா பெட்ட ஜோரு. அழகு இருக்கும் வரை மின்னல் பூச்சி நீயே, இன்ன ஒன்று குறைந்து விட்டால் வெறும் பூச்சி தாயே. இளமை அழகு இருக்கும் வரை மின்னல் பூச்சி நீயே, இரண்டில் ஒன்று குறைந்து விட்டால் வெறும் பூச்சி தாயே. நல்ல நேரம் எல்லோருக்கும் ஒரே முறை தானே, வரும்போது காத்து வைத்துக் கொள்ள வேண்டுமானே. நல்ல நேரம் எல்லோருக்கும் ஒரே முறை தானே, வரும்போது காத்து வைத்துக் கொள்ள வேண்டுமானே. இன்ப துன்பம் எல்லாம் வந்து வந்து போகுமே, இன்ப துன்பம் எல்லாம் வந்து வந்து போகுமே. எதுவுமே நிரந்தரமா இருப்பதில்லை மானே, எதுவுமே நிரந்தரமா இருப்பதில்லை மானே. பல பலனே ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, சுப்பத்திவி கானா பெட்ட ஜோரு. பல பலனே ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, சுப்பத்திவி கானா பெட்ட ஜோரு. சில்லறைகள் சேர்ந்து விட்டால் ஒன்று புரியாது, நன்மையது தீமையது ஒன்று தெரியாது. சில்லறைகள் சேர்ந்து விட்டால் ஒன்றும் புரியாது, நன்மையது தீமையது ஒன்று தெரியாது. ஆலமரத்து நிழல் என்று ஆணவம் கொள்ளாதே, பனை மரத்து நிழல் என்று கேவலம் பண்ணாதே. முந்து படுத்து விட்டால் சொந்த வந்த விலகிலோ, முந்து படுத்து விட்டால் சொந்த வந்த விலகிலோ. அப்பதான அந்த நிழல் அருமை பெருமை புரியும், அப்பதான அந்த நிழல் அருமை பெருமை தெரியும். பல பலனை ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, பாய போட்டு உன் திறமை எல்லாம் காட்டு, இளமைக்கு ஒரு போட்டு உருவானதொரு மெட்டு. வந்தவனுக்கு வந்தவனுக்கு நிரந்தரமா இருக்க தெரியாது, இருப்பவனுக்கு போக போற நாளும் தெரியாது. வானில் பறக்க காத்தாடி போல் அற்பமான வாழ்வு, தன்னை மூடி படுத்து விட்டான். காத்தாடி போல் அற்பமான வாழ்வு, தன்னை மூடி படுத்து விட்டால் பிரிந்து போகும் உறவே. கவலை நீ மறக்க புண்ணிய பாட்டை கேளு, கவலை நீ மறக்க புண்ணிய பாட்டை கேளு. முன்னோர்கள் சொல்லி வைத்த கருத்தை சொல்றேன் கேளு, முன்னோர்கள் சொல்லி வைத்த கருத்தை சொல்றேன் கேளு. பல பலனை ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, செப்பத்தி நீ காணா பெட்ட ஜோரு. பல பலனை ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, செப்பத்தி நீ காணா பெட்ட ஜோரு. பல பாய போட்டு உன் திறமை எல்லாம் காட்டு, இளமைக்கு ஒரு போட்டு உருவானது ஒரு மெட்டு. பல பாய போட்டு உன் திறமை எல்லாம் காட்டு, இளமைக்கு ஒரு போட்டு உருவானது ஒரு மெட்டு. பல பல நீ சொல்வதெல்லாம் டாப்பு, காணாப்பட்ட ஜோரு. காணாப்பட்ட ஜோரு. பல பல நீ சொல்வதெல்லாம் டாப்பு, காணாப்பட்ட ஜோரு. காணாப்பட்ட ஜோரு. காணாப்பட்ட ஜோரு. பல பல நீ ஜொலிப்பதெல்லாம் டாப்பே, காணாப்பட்ட ஜோரு. காணாப்பட்ட ஜோரு. நம்ம புண்ணியரனோட சாங்கை கேட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் எத்தனை படம் திரைப்படத்தில் நீங்கள் பாடிருக்கீங்க? திரைப்படத்தில் மொத்தம் அஞ்சு படம். அஞ்சு படம். என்னென்ன படம்? மாமல்லன், ஆப்பிரி மாணவர்கள், கருப்பர் நகரம், சூப்பர்ண, பதிலதி, கோவலனின் காதல். பதிலதி வந்து வெயிட்டிங்ல இருக்குது. அது மாமன்னன் வந்து தேவாசரி, அதுவும் வந்து கருப்பர் நகரம், அதுவும் இது மாமன்னிலிருந்து ஒரு நாலு வரி பாடம் நம்ம காணப்பட்டேன். கடவுள் இருக்காராம் கண்டவங்க சொன்னாங்க, கடவுள் இருக்காராம் கண்டவங்க சொன்னாங்க. உன் தாயை போல கடவுளை தான் யாரு இங்கே கண்டாங்க. சாமிக்கெல்லாம் சாமி உங்க அம்மானா, அந்த சாமிக்கே பெருமையப்பா, இந்த பூமிக்கும் பெருமையப்பா. உன் சோகம் எதுக்கப்பா தம்பி,
வாய் விட்டு சிரியம்பா. கடவுள் இருக்காராம் கண்டவங்க சொன்னாங்க, தாயை போல கடவுளை தான் யாரு இங்க கண்டாங்க. சாமிக்கெல்லாம் சாமி உங்க அம்மானா, அந்த சாமிக்கே பெருமையப்பா, இந்த பூமிக்கும் பெருமையப்பா, சோகம் எதுக்கப்பா. சூப்பர்ண சூப்பர். அந்த பாட்டு என்ன உக்காந்துக்கிற பசுங்க அக்காங்கெல்லாம் ஏஞ்சி டான்ஸ் ஆற மாதிரி குமுகா ஒரு பாட்டு. பித்தளை தட்டுல மாவா பீடா, பித்தளை தட்டு பித்தளை தட்டுல தான் மாவா பீடா போறோம். சோகன அந்த பாட்டு என்ன தெரியுது. மாமா மடிச்சு போட்ட பக்காதையா இருக்குது, அட பீடா விலக்கிக்கு உண்டு வச்சானே, நமக்காக தான காந்தி கடை வச்சானே, அட பித்தளை தட்டுல மாவா பீடா தெரியுது, மாமா மடிச்சு போட்ட பக்காதையா இருக்குது, அட பீடா விலக்கிக்கு உண்டு வச்சானே, நமக்காக தான பிராந்தி கடை வச்சானே. அந்த பிராந்தி கடை இருக்குது உள்ள மாறிடரோ சிரிக்குது, ஆறு மணி ஆனா போது கண்ணை காட்டி அழைக்குது. தெரியுது கொஞ்சம் நேரம் போனா ஜாலியா தான் இருக்கிறோம், அட கவலை எல்லாம் மறப்பதற்கு குடிக்கிறோம், கொஞ்சம் நேரம் போனா ஜாலியா தான் இருக்கிறோம். சில கட்டில மாவா பீடா தெரியுது, அடிச்சு போட்ட சொக்காதையா இருக்குது. அந்த சவுகா பேத்த பீடாக கொஞ்சம் கசங்கி போடு மாமாவே, ஆத்த உள்ள மாமாவே மயங்கிடவே தானாவே. அந்த சவுகா பேத்த பீடாக கொஞ்சம் கசங்கி போடு மாமாவே, ஆத்த உள்ள மாமாவே மயங்கிடவே தானாவே. பீடா போட்டு குட்டி போறா ஜோராதா, வாயில் நெல்லும் போது தேனா வரும் சாரதா, அட பீடா போட்டு குட்டி போறா ஜோராதா, வாயில் நெல்லும் போது தேனா வரும் சாரதா. பித்தளை தட்டுல மாவா பீடா தெரியுது, மாமா மடிச்சு போட்ட சொக்கதையா இருக்குது. ஒரு கிளாஸ் தரக்கு குடிக்கணும், ஒரு பீடா மடிச்சு போடணும், ரெண்டு உள்ள போனா எல்லாம் கடவுளையும் பார்க்கல. ஒரு கிளாஸ் தரக்கு குடிக்கணும், ஒரு பீடா மடிச்சு போடணும், ரெண்டு உள்ள போனா எல்லாம் கடவுளையும் பார்க்கலாம். குடிக்காதவன் ஊருக்குள்ள யாரடா, அவன் குடிச்சு குடிக்காதவன் ஊருக்குள்ள யாரடா, அவன் குடிச்சு புட்டா தத்துவத்தை கேளடா. இதுல தட்டுல மாவா பீடா தெரியுது, மாமா மடிச்சு போட்ட இருக்குது, பீடா விலக்கிக்கு உண்டு வச்சானே, நமக்காக தான பிராந்தி கடை வச்சானே, நமக்காக தான பிராந்தி கடை வச்சானே. பித்தளை தட்டுல மாவா பீடா தெரியுது, மாமா மடிச்சு போட்டா தத்தையா இருக்குது, பீடா விலக்கிக்கு உண்டு வச்சானே, நமக்காக தான பிராந்தி கடை வச்சானே. நாங்க எல்லாருமே விரும்புற மாதிரியும் எங்க கானாப்பட்ட நிகழ்ச்சி மூலமா சூப்பரான ஒரு லவ் சாங். தல்லாரே லாலே லாரே லாலே லல்லாரே லா
பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. வயது வந்தான் மகனை ஜாடைத்தான காட்டுது. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டு நான் மதிமயங்கி போனேனே. சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டு நான் மதிமயங்கி போனேனே. மவுண்ட் ரோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேனே. மவுண்ட் ரோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேனே. படம் பார்த்து வந்தது வேறு ஜோடியுடன் கண்டேனே. படம் பார்த்து வந்தது வேறு ஜோடியுடன் கண்டேன். பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. சுமதியை நம்பி மோசம் நான் போனேனே. மோசம் போனதாலே குடிகார நானேனே. சுமதியை நம்பி மோசம் நான் போனேனே. மோசம் போனதாலே குடிகார நானேனே. குடிகார நானதும் ஊரில் கட்ட பேரு. குடிகார நானதும் ஊரில் கட்ட பேரு. இது போல காதல் தமிழ்நாட்டில பார்க்கலே. இது போல காதல் தமிழ்நாட்டில பார்க்கல. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. வயது வந்தான் மகனை ஜாடைத்தான காட்டுது. பதினாறு வயது தொடங்கலையே இந்த லவ் பத்தி பேசுது. அண்ணா, அதான் நம்ம கானாப்பட்ட நிகழ்ச்சியில நீங்கள் பாடின பாட்டு எல்லா பாட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த ரொம்ப நாள் ஆச்சு லவ் சாங் எல்லாம் கேட்டு, தத்துவ பாடெல்லாம் கேட்டோம், ஒயின் ஷாப் பாட்டும் கேட்டோம், சூப்பராக இருந்தது. எங்கள் பெப்பர்ஸ் டிவி கானா பாட்டு நிகழ்ச்சி மூலயமா உங்களுக்கு ஸ்மால் ஒரு கிஃப்ட்டுன்னு ரொம்ப நன்றி. பெப்பர்ஸ் டிவி கானாப்பட்டை பல பாடல்களை உருவாக்கி வந்திருக்குது. நானும் பார்த்துன்னுக்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இருக்கிறதுல பல பேரை முன்னு கொண்டு வரேன். பெப்பர் டிவி கானாப்பட்டை சூப்பர் சூப்பர். ரொம்ப நன்றி தெரியும். இந்த வாரம் நம்ம கானா புண்ணியர் அண்ணன் சாங்கை கேட்டு எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கானா பாடகரை பார்ப்போம். இது பெப்பர் டிவியின் கானா பேட்டை. கானா பேட்டை.